தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தொடர் கனமழை என்பது தீவிரமடையும். ஏற்கனவே பல மாவட்டங்களில் கனமழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. மழை என்பது தொடர்ந்து அதிகரித்து தமிழ்நாட்டை மிரட்டி வருகிறது. அது குறித்து நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை என்பது அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தொடர் கனமழை என்பது பதிவாகக்கூடும். ஏற்கனவே கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கியது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக பதிவாகியதை பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டத்தில் நள்ளிரவிலும் கூட நமக்கு கனமழை என்பது வெளுத்து வாங்கும். ஆகவே ஒரு தொடர் கனமழை என்பது தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மழை பொழிவுகள் கண்டிப்பாக உண்டு. உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை என்பது கொட்டி தீர்க்கும். குறிப்பாக மழை இன்னும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். இன்றைய வானிலை நிலவரம் பொறுத்தவரை நம்ம பார்க்க போகிறோம். உள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் கனமழை என்பது தீவிரமடையும். ஏற்கனவே உள் மாவட்டங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி என பல இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த சேலம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நல்ல ஒரு மழை கிடைத்துள்ளது. கனமழையாக கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இந்த இடங்களில் நமக்கு மழையும் பதிவாகியது. தொடர் மழையாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த கனமழை தீவிரம் என்பது உள் மாவட்டங்களில் தீவிரமாகவே நமக்கு பதிவாகும். ஈரோடு மாவட்டங்கள், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டங்கள் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவினாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் என்பது இந்த மாவட்டங்களில் எதிர்பாருங்க. இடைவெளி விட்டு பரவலாக இருக்கும். கனமழை தீவிரமடையும். அடுத்து வரப்போகிற நாட்களில் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் கனமழை தீவிரமடையும். மழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை பதிவாகக்கூடும். அதைத் தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்திலும் மாலை இரவு நேரங்களில் மழை பெய்யும். பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவுகளும் ஓரிடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்டங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக நம்ம கடலோர மாவட்டங்கள் நம்ம பார்க்கணும். அதற்கு முன்பதாக நம்ம தென் மாவட்டங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல்ல பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பகுதியாக பரவலாக இடியுடன் கூடிய கனமழை என்பது தீவிரமடையும். தொடர் மழையாக எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களில் பல இடங்களுக்கு நமக்கு தொடர் கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். குறிப்பாக அந்த மதுரை மாவட்டங்களில் திருமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சின்னாலம்பட்டி, இது போன்ற பல இடங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டம் மற்றும் விருதுநகர் ஆகிய எல்லா இடங்களுக்குமே கூட தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் இருக்கும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை பகுதியாக ஒரு மிதமானது முதல் கனமழை என்பதை எதிர்பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடைந்து காணப்படும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை என்பது அறிவிக்கப்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் இந்த ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களிலும் பலத்த மழை தீவிரமடையும். தொடர் மழையாக நமக்கு ராமநாதபுரம் மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாகும். இனி வருகிற நாட்கள் தான் நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் மேலும் அதிகரிக்கும். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நமக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை வரை இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட இடங்களிலுமே கூட கனமழை என்பது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. வரும் நாட்களில் கனமழை எச்சரிக்கை. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் கனமழை வெளுத்து வாங்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை தீவிரமடையும். சென்னை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை வரை சென்னை பகுதிகளில் பதிவாகும். டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை என்பது தீவிரமடையும். ஆகவே இனி வரும் நாட்களில் பலத்த மழை என்பதை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்தவரை கனமழை வெளுத்து வாங்கும். தேனி, தென்காசி மாவட்டங்கள், தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூரில் மாலை இரவு நேரங்களில் மட்டும் மழை எதிர்பாருங்க. காலை மற்றும் பகல் நேரங்களில்
வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசி போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை என்பது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. தென்காசி மாவட்டங்களில் சங்கரன்கோயில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, அதைத் தொடர்ந்து தேனி மாவட்டங்களில் போடிநாயகனூர், கம்பம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை என்பது தீவிரமடையும் மாலை மற்றும் இரவு நேரங்களில். கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் கூட வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறில் கனமழை கொட்டி தீர்க்கும். நீலகிரி மாவட்டத்திலும் பலத்த மழை எதிரொலி. கண்டிப்பாக நம்ம நீலகிரி மாவட்டத்திலும் உறுதியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் என்பது இனி வரும் நாட்களிலும் தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே பல மாவட்டங்களில் கனமழை என்பது கொட்டி தீர்த்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மிதமான மழை என்பது எதிர்பாருங்க. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பதிவான மழை அளவு: கள்ளக்குறிச்சி மாவட்டம் கொம்முகி அணை 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. கோவை வால்பாறை 6 சென்டிமீட்டர், நாமக்கல் மோகனூர் 6 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூரில் 4 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் 4 சென்டிமீட்டர் மழையும், திருவண்ணாமலை ஜமுனாமரத்தூர் 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. திண்டுக்கல் நிலக்கோட்டை 3 சென்டிமீட்டர், வேலூர் விரிஞ்சிபுரம் 3 சென்டிமீட்டர், கரூர் கிருஷ்ணராயபுரம் 2 சென்டிமீட்டர், தேனி பெரியாறில் 2 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. திருவள்ளூர் ஆவடி பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி பகுதிகளில் தலா 1 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கு. சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி உள்ளிட்ட இடங்களில் 1 சென்டிமீட்டர் மழையும் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகியிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் 41 டிகிரி செல்சியஸாக இருக்கு. இது தமிழ்நாட்டில் கடந்த நாட்களை விட இப்போதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் மிகவும் அதிகமாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் கண்டிப்பாக வெயிலுடைய தீவிரம் என்பது மிக அதிகமாகவே இருக்கும். அதனால் நம்ம காலை முதல் இரவு வரைக்கும் மழை கிடையாது. பகல் நேரங்கள் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மாலை மற்றும் இரவில் தான் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியும். அதுவரை பகல் நேரங்களில் நமக்கு வெப்பநிலை என்பது தமிழ்நாட்டில் மிக தீவிரமாகவே அதிகரித்து காணப்படும். ஆகவே பகல் நேரங்களிலும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.